நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். அன்பான பிதாவே, கிருபையுள்ள ஆண்டவரே, இரக்கமுள்ள தேவனே, ஸ்தோத்திரம். மகிமையுள்ள ஆண்டவரே, ஸ்தோத்திரம். கடந்த வாரம் முழுவதும் எங்களை கிருபையாய் பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த வாரத்தின் ஆண்டவரே தேவ செய்தியை தியானிக்க முடியாது சமூகத்தில் கூடியிருக்கிற அவருடைய பிள்ளைகளை அவரை ஆசீர்வதிக்க முடியாக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை வசனங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் கிரியை செய்யட்டும். ஆண்டவரே, எங்களுக்குள்ளே காணப்படுகிற தடைகளை எல்லாம் நீக்கி போடும்படியாக கர்த்தர் எங்களுக்குள்ளே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் ஆவியாய் ஜீவனாய் வல்லமையுள்ளதாய் மாறத்தக்கதாக எங்கள் ஆண்டவரா தேவன் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. கேட்கிற மக்கள் யாவருக்கும் பிரயோஜனமாய் மாறட்டும். ஆண்டவரே, சோதராம் சோதராம் சோதராம். இந்த முகாந்தரத்தோடு இந்த வார்த்தை அனுப்பப்பட்டதோ இந்த முகாந்தரம் ஆகும்படி ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இதயத்திலும் கிரியை செய்யட்டும். ஆசீர்வதிங்க. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவது தேவனுக்கும், இரண்டாவதாக நடத்திக்காரர்களுக்கும், மூன்றாவது ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தொடர்ந்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்களுக்காக அதிகமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த ஊழியத்தின் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக கர்த்தராகிய தேவன் உதவி செய்வாராக. இதனால் தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடையை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்கிற வார்த்தையை இந்த நாளிலே தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த மாத வாக்குத்தத்தமாகவும் கர்த்தர் இந்த வார்த்தைகளை தேவன் தந்திருக்கிறபடியினாலே பொறுமையோடு இந்த வேதவசனங்களை நாம் தியானித்து நமக்குள்ளேயும் நம்மை சுற்றி இருக்கிற தடைகளும் நீங்குவதற்காக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அறிக்கையிட்டு ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவனுடைய நல்ல நாமம் மேம்படுவதாக. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பதாக கடந்து போகிறார். அவர்களுக்கு என்கிற இடத்திலே நமக்கு என்று நாம் ஸ்தோத்திரம் வைத்துக் கொள்வோமானால், நமக்கு என்று எடுத்துக் கொள்வோமானால் நலமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பதாக நடந்து போகிறார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட காலகட்டங்களிலிருந்து இந்த காலம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ தடைகள் வந்திருக்கிறது. ஆனால் அத்தனை தடைகளையும் நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பதாக அவர் நடந்து போகிறபடியினாலே நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வந்த எவ்வளவோ தடைகள் வந்திருக்கிறது. அந்த தடைகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறதற்கு நம்முடைய ஆண்டவர் நமக்கு கிருபையாய் உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலங்களிலே தடைகள் பல விதத்திலும் வருகிறது. ஒன்று நாம் பார்ப்போமானால், நாம் இருக்கிற ஏரியாக்களிலே இருக்கிற மக்கள் மூலமாய், ஜனங்கள் மூலமாய் நமக்கு தடைகள் உண்டாகும். அதையும் மேற்கொண்டு நாம் கடந்து வரும் பொழுது நம்முடைய உறவுக்காரர்கள், சொந்த பந்தங்கள் மூலமாய் தடைகள் உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதையும் ஜெபம் பண்ணி மேற்கொள்ளும் பொழுது எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லி இருக்கிறது போல, மாம்சத்தோடு இரத்தத்தோடு மட்டுமல்ல, துறைத்தலங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் கிரியை செய்கிற பொல்லாதாவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறார். எப்பக்கத்திலும் தடைகள் உண்டாகிறது, நாலா பக்கத்திலும் தடைகள் உண்டாகிறது. ஆனால் அத்தனை தடைகளையும் நம்முடைய சுய பலத்தினாலேயோ நம்முடைய சுய முயற்சியினாலேயோ நாம் கடந்து போக முடியாது.
தேவனுடைய பலத்தினாலும் தேவனுடைய அனுக்கிரகத்தினாலும் தேவனுடைய கிருபையினாலும் தேவனுடைய இரக்கத்தினாலும் தான் நாம் கடந்து போக முடியும் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஞானியாயிருக்கிறவன் தன் ஞானத்தில் மேன்மை பாராட்டும் பொழுது அந்த ஞானத்தினாலே அவன் தடைகளை மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைப்பானால் அவனுடைய முயற்சிகள் எல்லாம் பிரயோஜனமற்றதாய் போய்விடும். வேதம் சொல்லுகிறது, ஞானி தன் ஞானத்தில் மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தில் மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தில் மேன்மை பாராட்ட வேண்டாம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே நீதியையும் நியாயத்தையும் செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து என்னை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி தடைகளை மாற்றுகிறதற்கு நம்முடைய ஞானத்தினாலேயோ நம்முடைய பராக்கிரமத்தினாலேயோ நம்முடைய ஐஸ்வர்யத்தினாலேயோ தடைகளை நாம் மாற்ற முடியாது. ஏனென்றால் இது ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிறதான ஒரு யுத்தம். ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற யுத்தம், ஆவிகளோடு நடக்கிறதான ஒரு யுத்தம் என்பதை ஆண்டுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். மாம்சத்தோடும் இரத்தத்தோடு மட்டுமல்ல. அப்படியானால் மாம்சத்தோடு நமக்கு போராட்டம் இருக்கிறது, இரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இருக்கிறது. மாம்சம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மாம்சத்துக்குரியதான நம்மோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிமார்கள் மூலமாகவும் நமக்கு தடைகள் உண்டாகும். தவறான வழியிலே ஒரு மனிதன் போவான் என்று சொன்னால் அதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. பாவியாய் வாழுகிறதற்கு இந்த உலகம் பர்மிஷன் கொடுக்கிறது. ஆனால் பாவியாய் இருக்கிறவன் பரிசுத்தவானாய் மாறுகிறதற்காக அந்த பரிசுத்தமான தெய்வமாகி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இந்த பரிசுத்தமான பாதையில நடக்க பிரயாசப்படும் பொழுது இந்த உலகம் அவனுக்கு அனுகூலமாய் இருப்பதில்லை. உலகத்தில் இருக்கிறதான எல்லாருமே அவர் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, அவர் எல்லாருமே தடை செய்கிறவர்களாக எதிர்ப்பை காட்டுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே துன்மார்க்கமாய் வாழுகிறதற்கும் பாவத்திலே வாழுகிறதற்கும் அசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறதற்கும் இந்த உலகத்து ஜனங்கள், உலகத்தின் ஆவி உடையவர்கள் எதிர்க்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். ஆனால் இதில் இருந்து அசுத்தத்தில் இருந்து பாவத்தில் இருந்து ஒரு மனுஷன் விடுதலையாக்கப்படும் பொழுது இவர்கள் எல்லாம் அந்த மனிதனோடு போராடுகிறவர்களாக எதிர்க்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இது உலகம் பரிசுத்தமாய் ஜீவிக்கிறதற்கு இந்த உலகமானது எப்பொழுதும் நமக்கு அனுகூலமாய் இருப்பதில்லை. ஏனென்றால் உலகமே கொல்லாங்கலுக்குள் கிடக்கிறபடியினால், உலகத்திலிருந்து கர்த்தர் நம்மை வேறு பிரித்திருக்கிறபடியினால், உலகத்தின் அசுத்தங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு ஒரு வேறுபாட்டின் ஜீவித்துக்குள்ளே ஒரு பிரசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே வர வேண்டும் என்று தேவன் விரும்பி நம்மை உளையான சேற்றிலிருந்தும் பயங்கரமான குழியிலிருந்தும் ஆண்டவராய தேவன் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறபடியினால் உலகத்தில் இருக்கிறதான பலவிதமான சூழ்நிலைகள் நமக்கு தடையாயிருக்கும். உலகத்தில் இருக்கிறதான பலவிதமான நிலையிலே வாழுகிற மனிதர்கள் தடையாயிருப்பார்கள். ஆனால் இத்தனை தடைகளை எல்லாம் நாம் மேற்கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அத்தனை தடைகளையும் நாம் மேற்கொண்டு நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய பராக்கிரமத்தின் பலத்தினாலேயோ நம்முடைய ஐஸ்வர்யத்தின் பலத்தினாலேயோ தன்னுடைய ஞானத்தின் பலத்தினாலேயோ நாம் இந்த தடைகளை எல்லாம் மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய பலத்தினாலே இஸ்ரவேலர்களுக்கு தேவன் பகலில் மேக சம்பவமாம் இரவில் அக்னி சம்பவமாம் இருந்து அவர்களுக்கு முன்னே அவர் கடந்து போனது போல நமக்கும் நம்முடைய தேவன் நமக்கு முன்னே அவர் கடந்து போனால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான தடைகளையும் நீக்க முடியும். அவர் தான் நீக்கி போடுகிறவராக இருக்கிறார். அதனாலே விசுவாச சகோதரமார்கள் சகோதரிமார்கள், உங்களுடைய ஞானத்தை நீங்கள் நம்பி ஏமாந்து போக வேண்டாம்.
உங்களுடைய பராக்கிரமத்தை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிட வேண்டாம். உங்களுடைய ஐஸ்வர்யத்தை, உங்களுடைய அந்தஸ்தை நம்பி நீங்கள் ஏமாந்து போய்விட வேண்டாம். அவைகளினாலே நிரந்தரமான நிரந்தரமான விடுதலை கிடைக்காது. அவைகளால் தற்காலிகமான விடுதலை கிடைக்கலாம். ஆனால் நிரந்தரமான ஒரு விடுதலையை ஆண்டவர் தான் நமக்குள்ளே உண்டாக்குகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தை நாம் சம்பாதிக்கிறதற்கும் ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் தேவனுடைய கிருபை வரங்களை சம்பாதிக்கிறதற்கும் பல விதத்திலும் தடைகள் ஏற்படுகிறது. ஆவிக்குரிய வளர்ச்சி அடைகிறதற்கும் பல விதத்தில் தடைகள் ஏற்படுகிறது. அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறவர் உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக நடந்து போகிறார். உங்களுக்கும் எனக்கு முன்பதாக அவர் நடந்து போகிறார் என்று நீங்கள் விசுவாசித்தால் அந்த விசுவாசத்தின்படியே அந்த காரியங்களை, தடைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதலாவது ஒரு விஷயத்தை நன்றாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு இருக்கிற சூழ்நிலை நமக்கு தடையாக இருக்கிறது. உலகத்தின் சூழ்நிலை நமக்கு தடையாக இருக்கிறது. அடுத்து நம்மோடு இருக்கிற ரட்சிக்கப்படாத நம்முடைய உறவு, சொந்த பந்தங்கள் நமக்கு தடையாக இருக்கிறார். இதற்கு மேலாக வானமண்டலங்களில் கிரியை செய்கிற ஆவிகளுடைய காரியங்கள் எல்லாம் நமக்கு தடையாக இருக்கிறது. இத்தனை தடைகளையும் நாம் தேவனுடைய அனுக்கிரகத்தினாலே மேற்கொண்டு போகும் பொழுது நமக்குள்ளேயே சில தடைகள் உண்டாகிறது. அந்த தடைகளினாலே நாம் அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் நாம் ஆசீர்வாதங்களை இழந்து போகிற நிலையும் காணப்படுகிறது. சுற்றி இருக்கிற தடைகள் எல்லாம் நீக்கப்படுகிற ஆண்டவர், உறவு சொந்த பந்தங்கள் மூலமா வருகிற தடைகள் எல்லாம் நீக்கப்படுகிற தேவன், சாத்தானுடைய சோதனை, சாத்தான் மூலமா வருகிற பலவிதமான தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிற தேவன். கடைசியில பாத்தீங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற தடைகளை நாம நீக்கி போட வேண்டிய ஒரு நிலைகள் நமக்குள் உண்டாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கிற தடைகளையும் நீக்கி போடுகிறதற்கு நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நமக்குள்ளே என்ன தடைகள் இருக்கிறது என்பதை இந்த வேதவசனங்களின் ஆதாரத்தின் மூலமாக நாம் தியானித்து இந்த செய்தியின் பகுதியை நாம் நிறைவு செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. நமக்குள்ளே நம்மை ஆண்டவர் ஒரு விசேஷித்த ஒரு நோக்கத்துக்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். விசேஷித்த பாத்திரமாக தேவன் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளே உள்ள தடைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையிலே நாம் காணப்படுகிறோம். ஏனென்றால் ஏசாயாவின் புத்தகத்திலே 59ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நான் வாசிக்கிறேன். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லுகிறார். நாம் பலவிதமான தடைகளையும் மேற்கொண்டு வந்தாலும் நமக்குள்ளே இருக்கிறதான சில அக்கிரமங்கள், பாவங்கள் நமக்கு அது தடையாக இருக்கிறது. தேவனுடைய முகத்தை மறைக்கிறது. தேவனுக்கும் நமக்கும் நடுவாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற, நம்ம அறியாமல் செய்கிற, நாம் அறிந்தும் சில வேலை செய்கிற சில அக்கிரமங்களும் பாவங்களும் நமக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினைகளை உண்டாக்குகிறது, தேவனுடைய முகத்தை மறைக்கிறது என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் நம்மிடத்திலே காணப்படுகிற பாவங்கள் என்ன? ரட்சிக்கப்பட்டு ஸ்நானம் பெற்ற பிற்பாடு, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, ஸ்நானம் பெறுவதற்கு முன்பதாக உள்ள பாவங்களை எல்லாம் அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் சொல்லி இருக்கிறபடி
அறியாமை உள்ள காலங்களிலே நாம் செய்த எல்லா பாவங்களையும் தேவன் காணாதவர் போல் இருந்தார். தேவனை அறியாத காலங்களிலே நாம் செய்த பாவங்கள் எல்லாவற்றையுமே தேவன் காணாத போல் இருந்தார். எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு நாம் செபிக்கும் பொழுது ஞானஸ்நானத்துக்கு முந்தி எல்லாவற்றையும் தேவன் மன்னித்து விட்டார், மறந்து விட்டார். ஆனால் நமக்குள்ளே அந்த மாம்சம் ஜென்ம சுவாபம் என்று சொல்லப்படுகிறதான மாம்சத்தின் தன்மை நமக்குள்ளேயே இருக்கிறபடியினால் அபிஷேகத்தின் நிறைவுக்குள் யார் அதிக அளவு நேரம் கொடுத்து அபிஷேகத்தின் நிறைவுக்குள்ளே வருகிறார்களோ அவர்களுக்குள்ளே ஆவியினாலே மாம்சத்தின் செய்கைகள் அளிக்கப்படுகிறது. மாம்சத்துக்குரியதான கிரியைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியினாலே அளிக்கப்படுகிறதற்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கர்த்தர் நமக்குள்ளே தந்திருக்கிறார். நம்முடைய மாம்சத்துக்குரிய குணநலங்கள், மாம்சத்துக்குரிய தன்மைகள் நமக்குள்ளே இருந்து மனதிருவினால் ரட்சிக்கப்பட்டாலும் கடவுளுடைய பிள்ளை ஆனாலும் சில காரியங்கள் நமக்குள்ளே இருந்து நம்முடைய தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை தரவிடாதபடி நமக்குள்ளேயே இருக்கிற சில காரியங்கள் தேவனை தடை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது என்ன என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து இந்த காரியங்களை நாம் நிறைவு செய்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் சொல்லுகிறேன், இவைகளெல்லாம் இருக்கிறதுனாலே நாம் பரலோகம் போக மாட்டோம் என்று நாம் நினைக்கக்கூடாது. இவை எல்லாவற்றையும் சரி பண்ணுகிற காலம் வரைக்கும், சீர்படுகிற காலம் வரைக்கும், சீர்படுத்திக் கொள்ளுகிற காலம் வரைக்கும் பூமியிலே கர்த்தர் நம்மை வைத்து நம்மை எல்லாவற்றையும் சரி பண்ணின பிற்பாடுதான், பூர்ணமாக்கப்பட்ட பிற்பாடுதான் கர்த்தர் நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போவார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவதாக ஒரு சில காரியங்களை நாம் பார்ப்போம். நமக்குள்ளே காணப்படுகிற பாவங்கள் என்ன, அக்கிரமங்கள் என்ன, அக்கிரமங்கள் என்ற தலைப்பில் பார்க்காதபடி பாவம் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை. தேவனுடைய சத்தத்திற்கு, தேவனுடைய சத்தியத்திற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு இன்றைக்கு அநேகர் மணிக்கணக்காக உட்கார்ந்த வசனங்களை, வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். ஆனால் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்தின்படி வாழுகிறதற்கு தங்களை ஒப்புக் கொடுக்கிறதில்லை. இதுதான் பெரிய பாவமாக இருக்கிறது. இது 6ஆம் காலத்திலிருந்து, ஏதேன் தோட்டத்திலிருந்து வருகிற விஷயமாக இருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே தேவன் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்கு முதல் மனுஷனாகிய ஆதாம் கீழ்ப்படியாமை காட்டினபடியினாலே, கீழ்ப்படியாமை என்கிற பாவத்தினால் உலகம் முழுவதும் முதலாவது பிரவேசித்தது. தேவனுடைய சத்தியத்திற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு கேட்கிறோம். அந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை மாறுகிறதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும். தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழ முடியவில்லை என்று சொன்னால் உபவாசம் போட்டு கிருபையை கேட்க வேண்டும். நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய கற்பனைகள், தேவனுடைய கட்டளைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்ல. அவைகள் எல்லாமே கைகொள்ளக்கூடியவைகள் தான். அது மாம்சத்துக்குரியவர்களுக்கு அது பெரிய பாரமாக இருக்கும். ஆவிக்குரியவர்களாய் மாற வேண்டும் என்று பிரயாசப்படுகிறவர்களுக்கு அது லகுவான விஷயமாக காணப்படும். அதனாலே தேவ சத்தத்திற்கு, தேவனுடைய சத்தியத்திற்கு, தேவனுடைய உபதேசத்திற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும் பொழுது கர்த்தர் நமக்குள்ளே கிரியை செய்ய விடாதபடி இவைகள் தடை செய்கிறது. இந்த தடைகளை நீக்குகிறதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும். அடுத்ததாக ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பார்க்கிறோம். நன்மை செய்யாமல்
போகிறது பாவமாக இருக்கிறது. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாமல் போனால் பாவம் உன் வாசல் படியில் படுத்து கிடக்கும். இப்படியாக இரண்டாவது மனுஷனாகிய காயினிடத்திலே தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்ய தகுந்தவர்களுக்கு செய்யாமல் போகாதே என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நன்மை செய்யும் பொழுது நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசல் படியில் படுத்திருக்கும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். ஒருவனுக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது செய்ய தகம் உள்ளவர்களுக்கு செய்ய தகாமல் இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கொரோனா காலகட்டங்களிலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்மளால் முடிந்த உதவிகளை நன்மைகளை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக பொருள் ஆசையாகிய விக்கிரக ஆராதனை. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே அநேக விஷயங்களை சொல்லிவிட்டு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது பொருள் ஆசையாகிய விக்கிரக ஆராதனை. நாம் விக்கிரகங்களை விட்டு வெளியே வந்தாலும் பொருள் ஆசை என்கிறதான விக்கிரகம் நமக்குள்ளே காணப்படுமானால் அது ஒரு பாவமாக காணப்படுகிறது. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசை. ஒருவேளை நாம் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை இவைகளை விட்டு நாம் வெளியே வந்திருக்கலாம். ஆனால் விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசை இவைகளை பூமியிலே உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். இவைகளெல்லாம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதற்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது என்பதை கவனிக்க பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்ததாக பொருத்தனை என்று நாம் பார்க்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால் உன்மேல் பாவம் இல்லை என்று சொல்லுகிறார். உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ வாயினால் நீ பொருத்தனை பண்ணி சொன்ன உற்சாக பணியை செலுத்தி தீர்ப்பாயாக. தேவனுடைய பிள்ளைகளுடைய பகுதியிலே அடுத்து கவனிக்க வேண்டியது, பொருத்தனை விஷயத்திலே நாம் செய்த பொருத்தனையை நாம் நிறைவேற்றாமல் போகுமானால் அது பாவமாக கருதப்படுகிறது. பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கேயும் அதுக்குரிய காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால பொருத்தனை என்பது ரொம்ப முக்கியமானது. தீர்மானம் என்பது ரொம்ப முக்கியமானது. பிரதோஷம் என்பது ஒரு முக்கியமானது. இந்த பண்ணின பொருத்தனை நாம் சரியாக நாம் காணப்பட வேண்டும். அதை செய்யாமல் போகும் பொழுது அது பாவமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய பாவங்களே அவர் நமக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை மறைக்கிறது. தேவனுடைய முகம் ஏன் நமக்கு மறைக்கப்படுகிறது? ரட்சிக்கப்பட்டவர்களுடைய ஜெபத்திற்கு ஏன் பதிலில்லாமல் இருக்கிறது? அநேக ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரர்களாகிய நாம் ஒன்றுமில்லாதவர்களாக ஒரு தரித்திர நிலையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன? ஏன் அவருடைய முகம் நம்மை பிரகாசிக்க முடியாதபடி போகிறது? அவருடைய முகத்தை மறைக்கிறதுக்கு காரணம் என்ன என்பதைத்தான் இந்த வேதவசனங்கள் நமக்கு சுட்டி காமிக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டி இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
அதனால நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு நாம் வெளி உலகத்தில் உள்ளவர்களையோ மற்றவர்களையோ நாம் சொல்லுகிறதை விட நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக நமக்குள்ளேயே இருக்கிற இவைகளை நீக்கி போடுகிறதற்கு ஒண்ணு நாம முயற்சி எடுக்கணும். இல்லைடா கர்த்தரிடத்திலே உபவாசித்து ஜெபித்து கிருபை கேட்டு ஆவியின் நிறைவினாலே அவைகளை அழித்து போடுகிறதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்த நீதிமொழிகள் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று சொல்லி இருக்கிறது. வேறு ஒரு பாவங்களும் செய்ய வேண்டியதில்லை. ரட்சிக்கப்பட்டவர்கள் பிறரை அவமதிக்கிறதே பெரிய பாவமாக இருக்கிறது. மீகாள் தன்னுடைய இருதயத்திலே தாவீதை அவமதித்ததினாலே அவனுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்தார் என்று எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தன்னுடைய புருஷனை தன்னுடைய கணவன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக அழகாக பாடி துதித்து தேவனுக்கு முன்பதாக நடனமாடி கொண்டு வருகிற அந்த நிகழ்வை பார்த்து அவளுடைய ஆவியிலே சந்தோஷம் இல்லாமல் அவள் தன் இருதயத்திலே தன்னுடைய கணவனை அவள் அவமதித்தது நிமித்தமாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவளுடைய கர்ப்பம் அடைபட்டது. மற்ற மனைவிகளுக்கெல்லாம் பிள்ளை இருந்தது, ஆனால் அவளுக்கு மாத்திரம் பிள்ளை இல்லாமல் போனது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான ஒரு அவமதிக்கிறதான நிலை நமக்குள்ளே இருக்குமானால் அந்த நிலையை நம்மை விட்டு நீங்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்ததாக சாமுவேல் சொல்லுகிறார் 1 சாமுவேல் புத்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 23ஆவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாமல் போவேனானால் நான் பாவம் செய்கிறவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய ஜனங்கள் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணாமல் போகிறது பெரிய பாவமாக கருதப்படுகிறது. சாமுவேலுக்குள்ளே அப்படி ஒரு அழுத்தம், நான் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாமல் போவேனானால், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணாமல் போவேனானால் ஸ்தோத்திரம் அது எனக்கு பாவமாக கடவுது. கர்த்தருடைய பரிசுத்தராக மேம்படுவதாக. நானும் உங்களுக்காக விண்ணப்பம் பண்ண செய்யாதிருப்பேனானால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் என்று சாமுவேல் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலுடைய வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது நம்ம எத்தனை பேர் நாம் பாவம் செய்கிற இப்படிப்பட்டதான பாவத்தை நாம் செய்கிறோம். ஜெபிக்காமல் இருக்கிறதே பாவம், துதிக்காமல் இருக்கிறதே பாவம், தேவனை ஆராதிக்காமல் இருக்கிறதே பாவம். தேவன் எதற்காக நம்மை சந்தித்தார், எதற்காக நம்மை ரட்சித்தார், எதற்காக தேவன் அவருடைய பிள்ளையாக நம்மை மாற்றினார் என்று சொன்னார், நாம் அவரோடு இருந்து இசைந்து நின்று ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், நல்ல ஆவியில் நிரம்பி பாடி துதிக்க வேண்டும். எனக்கு தெரிந்த அருமையான ஒரு ஊழியக்கார தாயார் சொன்னாங்க, அவங்க மரண படுக்கையில் இருக்கும்போது சொன்னாங்க, நாங்க ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலே எவ்வளவு அருமையாக ஜெபம் பண்ணணும், பாடணும், துதிச்சோம், நல்ல ஆவி நிரம்பி ஜெபம் பண்ணோம். இப்ப அந்த நிலைமையெல்லாம் இப்ப இல்லை. அதனால இங்க இருந்துகிட்டு இப்படிப்பட்டதான ஒரு ஆராதனை செய்ய முடியலையே, பாட முடியலையே, துதிக்க முடியலையே, ஜெபிக்க முடியவில்லையே என்று சொல்லி இந்த பூமியில இருந்து ஆதங்கப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிறத விட பரலோகத்துக்கு போயிட்டோம்னா அங்கே நன்றாக கர்த்தரை பாடி துதித்து தேவனை ஆராதிக்கலாம். அதனால நான் இங்கே இருக்கிறத விட பரலோகம் போறதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம் என்று சொன்னார்கள். ஆண்டுடைய பரிசுத்தமாக மேம்படுவதாக. அப்படிப்பட்டதான அனுபவத்தோடு கூட தான் பூமியிலே ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நின்று உலகாலே நின்று ஜெபித்த ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் வரப்போகிற காலங்களில் எழுப்பப்பட வேண்டும். கர்த்தர் அந்த காரியங்களை செய்வாராக. அதனாலே ஜெபம் பண்ணாமல் போகிறதே பாவமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆவது வசனத்திலேயும் 23ஆவது வசனத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2வது மன்னுதல் பிலிஸ்தீனியர் பாவத்திற்கும்
முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாக இருக்கிறார். கர்த்தர் இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கர்த்தர் எப்படி நம்மளை ஆசீர்வதிப்பார்? தடை செய்யறவன் பிசாசு பிசாசு நினைச்சிட்டு இருக்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு தான் தடை செய்யறான், சாத்தான் தான் தடை செய்யறான் அப்படின்னு நம்மளே நமக்கு தடை. ரெண்டாவது பண்ணுதல் முட்டை வீட்டுக்கு ரெண்டு நிலைமை உண்டாக்குறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குழப்பம் பண்ணுகிறது, பிரிவினை உண்டாக்குறது, பிரச்சனைகளை உண்டாக்குறது. உதவி செய்தவருடைய உதவிகளை எல்லாம் அற்பமாக பேசுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபித்த சபை உபவாசித்து முழங்காலே இந்த ஊழியக்காரங்கள்லாம் சும்மா சாதாரணமா பேசிட்டு போறது, மன வேதனைப்படுகிறவர்கள் பேசுகிறது. எல்லாம் ரெண்டாவது பண்ணுகிறதுக்கு சமமாக இருக்கிறது. முரட்டாட்டம் பண்ணுகிறது அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் காணப்படுகிறது. பழியை பார்க்கலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு போதிக்கிறார். அதனாலே தேவனுடைய பிள்ளைகள் சொல்றா, உங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் அதிலிருந்து வெளியே வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அடுத்ததாக நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, திருவசனத்தை அவமதிக்கிறான் பாவம் செய்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை தள்ளிவிட்டு சொல்றா, எந்த ஒரு காரியத்தை நீ செய்ய பிரயாசப்பட்டாலும் அது எல்லாமே சொல்றா வேஸ்டான காரியம். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனும் பலன் அடைவான். திருவசனத்தை தேவனுடைய வசனத்தை தள்ளி வைத்து விட்டு ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று விசுவாசிகள் நினைக்கிறதுனாலே ஸ்தோத்திரம், வசனத்திற்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் போகும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய முகம் மறைக்கப்படுகிறது. வசனத்திற்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும். இறையியலை வாழ்வியலாய் மாற்ற வேண்டும். அதற்கு தான் வார வாரம் போதிக்கிறோம். அதற்கு தான் உபவாச ஜெபங்கள், பைபிள் ஸ்டடி கூட்டங்கள், ஸ்தோத்திரா சபை ஆராதனை, எப்பமெல்லாம் சபை கூடி வருதோ அப்பமெல்லாம் உங்களுக்கு போதிக்கிறது. காரணம், உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வசனத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ஸ்தோத்திர சம்பந்தம் உண்டாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் வசனம் தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் வசனங்கள் போதிக்கப்படுகிறது. அதனாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வசனத்தை தள்ளிட்டு ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று நினைத்தால் சாத்தான் சந்தோஷப்படுவான். வசனத்தோடு சேர்ந்து ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று நீ நினைத்தால் கர்த்தருடைய அளவில்லாத கிருபை உனக்கு கிடைக்கும். தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே ஆண்டவருடைய உச்சியிலே கொண்டு போய் உட்கார வைத்து விடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகாரட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாய் மாற்றுவார். நீர் பாய்ச்சலாம் தோட்டத்தை போலவும் அற்றாத நீரூற்றை போலவும் கர்த்தரவனை மாற்றணும் என்று சொன்னார். திருவசனத்திற்கு ஏற்றபடி உன்னுடைய வாழ்க்கை மாறும் பொழுதுதான் கர்த்தர் அந்த வசனத்தின் மூலமாக இவனை ஆசீர்வதிக்க முடியும். சும்மா வெறும் வாக்குத்தத்த வசனத்தை எடுத்து வைத்துட்டே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. எந்த ஒரு ஆசீர்வாதத்திற்கும் ஒரு நிபந்தனையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரா, ஒரு காரியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீ இதை செய்தால் நான் அதை செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். நன்றாக வேதத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னார். ஸ்தோத்திரா, வாக்குத்தத்த வசனங்களையே சிலர் எடுத்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஸ்தோத்திரா மேலோட்டமான ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறவர்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் பரலோக தேவனுடைய ராஜ்யமாகிய சபையிலேயே நிலைத்திருக்க மாட்டார்கள். அப்புறம் எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு அவர்கள் தயாராக முடியும்? ஆகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை ஸ்தோத்திரா நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் மேலே முதல் வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ இதை செஞ்சால் நான் இதெல்லாம் செய்வேன் என்று சொல்லி. 128ஆம் சங்கீதத்திலே முதல் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரா அதுல இருக்கிற கீழே உள்ள வசனங்கள்லாம் ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கும். ஆனா முதல் வசனம் சொல்லுகிறது நிபந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஸ்தோத்திரா, அது அவருடைய கட்டளை, அவருடைய சட்டமாக அந்த வார்த்தையை கொண்டு வருகிறார். இந்த சட்டத்துக்கு நீ கீழ்ப்படிந்தால் கீழே இருக்கிறதான வார்த்தைகளுக்கு நீ சொந்தக்காரனாய் மாறுவாய், சொந்தக்காரியாய் மாறுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதெல்லாம் பார்க்கறது இல்லை. வெறும் வாக்குத்தத்தமான வார்த்தைகளை மாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு வாழ்நாள் முழுவதும் வீணாக்காமல் கர்த்தர் நியமித்த ஒழுங்கின்படி, சட்ட திட்டத்தின்படி, கட்டளைகளின்படி நடந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். அதனால திருவசனத்தை அவமதிக்கிறவர்
நாசமடைவான் என்று சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்டதான திருவசனத்தை இருதயபூர்வமாய் அவமதிக்கிறவர்களாயிராதபடி எச்சரிக்கையாய் காணப்படுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், 1 யோவானின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அநீதி எல்லாம் பாவம்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதி, தேவனுடைய நீதிக்கு மாறான அநீதியான காரியங்களை யார் செய்கிறார்கள் அதெல்லாம் பாவமாய் இருக்கிறது. அடுத்து நீதிமொழிகள் 24:9 சொல்லப்பட்டிருக்கிறது, தீய நோக்கம் பாவமாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம். தீய நோக்கம், அதாவது தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய செய்திகளை புரிந்து கொள்ள வேண்டிய பிரகாரம் புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தின்படி நாங்கள் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுகிறோம், ஆலோசனை சொல்லும் பொழுது அந்த ஆலோசனைகள் சத்தியத்துக்கு ஏற்றபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் உலகத்தையோ மாம்சத்தின் தன்மையோ பிசாசுடைய இச்சைகளையோ அதில் கொண்டு நுழைக்கக்கூடாது. பிசாசுடைய இச்சைகளை நுழைக்கக்கூடாது, மாம்சத்துக்குரிய தன்மைகளை உள்ள நுழைக்கக்கூடாது, சுயநலம் அதில் கலக்கக்கூடாது. தேவனுடைய வசனத்தை தேவனுடைய வசனமாகவே எடுத்துக்கொண்டு தேவனுடைய நீதிக்கு ஏற்றபடி நம்ம வாழுகிறதற்கு ஏற்றபடி நமக்குள்ளே சரியான ஒரு புரிந்து கொள்ளுதல் காணப்பட வேண்டும். புரிந்து கொள்ளுதல் ஆவிக்கு ஏற்றபடி இருக்குதா, மாம்சத்துக்கு ஏற்றபடி இருக்குதா என்று நீங்கள் உங்களை நிதானித்து பாருங்கள். எப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுகிறீர்கள்? நீங்கள் உங்கள் புரிந்து கொள்ளுதல் தவறாக இருக்குமானால் தேவனுடைய நீதியை மனுஷ நீதியாக மாற்றக்கூடிய ஒரு நிலைக்குள்ளே அநேகம் தள்ளப்பட்டு போய் விடுகிறார்கள். இல்லைன்னா தேவனுடைய நீதியை தள்ளிவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநீதியான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு நான் நீதியான வாழ்க்கை வாழ்ந்தேன் என்று ஆண்டவருக்கு முன்னாடி துணிகரமாய் போய் சொல்லுகிறதா நிலைகளை காணப்படுகிறோம். இப்படிப்பட்டவைகளெல்லாம் நமக்குள்ளே காணப்படுமானால் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நாமளே தடையாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக தேவன் பாவமாக்கினார் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பாவம் அறியாத அவர் நமக்காகவே இப்படிப்பட்ட அந்தையோடு அடைந்த நிலையை அவர் அடைந்ததற்கு காரணம் நீரும் நானும் தேவன் நீதிக்கு உட்பட்ட பிள்ளையாய் மாற வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக. அதனாலே தேவ செய்தியை மாறுபாடான சிந்தையோடு கேட்காமல், தேவனுடைய நீதியை மாறுபாடான நீதியோடு இணைத்து பார்க்காமல் தேவ நீதியாகவே தியானித்து பார்ப்பீர்களானால் அதன் மூலமாய் வருகிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக, தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பெருமையான பேச்சுக்கள், பெருமையான செயல்பாடுகள். பெருமை என்பது அது பிசாசுக்குரியது, சாத்தானுக்குரியது. எல்லாருக்குள்ளையும் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டா கொஞ்சம் பெருமை வந்துடும். சில ஆட்களை கொஞ்சம் முன்ன விட்டு பாட விட்டுட்டோம்னா ஐயோ அவங்களுக்கு ஏற்படுற பெருமையை பார்க்கணுமே. சில விசுவாசிகளை முன்ன விட்டு கொஞ்சம் அவங்களை என்கரேஜ் பண்றதுக்காக, உற்சாகப்படுத்துறதுக்காக, பழக்க வைக்கிறதுக்காக பின்னாட்களை ஒரு ஊழியத்திலே பயன்படுங்கிற நோக்கத்தோடு ஒரு சிலரை ஊழியக்காரர்கள் பழக்க வைப்பார்கள். அப்படி பழக்க வைக்கும் பொழுது கர்த்தருக்கு அவங்களுக்குள்ளே அவங்களை அறியாமலே ஒரு பெருமை வந்துடும். அது கண்டுபிடிக்கக்கூடியதான பார்வை அவங்களுக்கு இருக்காது. பின்னாட்களை பார்த்தீங்கன்னா அவங்களை தொடர்ந்து என்கரேஜ் பண்ணாம விட்டுட்டோம்னா அப்ப அவங்களுக்கு பெரிய மன நோவாய் போயிடும், மன வேதனையாக போயிடும், பயங்கர வேதனையாயிரும். ஏன்டா இப்படி நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்ம முதல்ல எல்லாம் நல்ல இப்படி பண்ணாங்க, இப்ப நம்மள ரொம்ப மட்டரமா நடத்துறாங்க அப்படி இப்படின்றாங்க நினைப்பாங்க. காரணம் அவங்களுக்குள்ளே இருக்கிற பெருமையை அவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் போகிறபடினாலே. அப்படிப்பட்ட பெருமை வந்துச்சுன்னா அதை அழிக்கணும், அதை மாற்றுகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஏன்னா ஊழியக்காரங்க சிலர்கள் ஆவியான நடத்திப்பின்படி அனுமதிப்பாங்க, ஆவியான நடத்திப்பின்படி அனுமதிக்க மாட்டாங்க. இந்த அறிவு எல்லாருக்கும் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெருமையான பேச்சுக்கள், வாழ்க்கையில பெருமையான பேச்சுக்கள், பெருமையான செயல்பாடுகள், பெருமையான சிந்தனைகள், பெருமையான காரியங்கள், இவைகள் எல்லாம் பிசாசனுடையவைகள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அவன் இருதயத்திலே அவன் யோசித்தான், இருதயத்திலே சிந்தித்ததெல்லாம் ஏசாயாவின் புத்தகத்திலே, எசேக்கியேல் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நமக்குள்ளே அப்படிப்பட்ட பெருமைக்குரியதான காரியங்கள் காணப்படுமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கிறது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்குரிய பெருமை சிலருக்கு உண்டாகும். ஆவிக்குரிய பெருமை, அது என்ன ஆவிக்குரிய பெருமைனா என்ன போல பாட முடியுமா, என்ன போல ஜெபம் பண்ண முடியுமா, என்ன போல ஆராதிக்க முடியுமா, என்ன போல கொடுக்க முடியுமா, என்ன போல உபவாசிக்க முடியுமா, என்ன போல சபைக்கு போக முடியுமா,
சோதரா என்ன போல சுவிசேஷம் அறிவிக்க முடியுமா? சோதரா என்ன போல கசமா காணிக்கைகளை கொடுக்க முடியுமா? இப்பெல்லாம் வந்து பரிசேயனுக்கு இருந்ததான சோதரா பெருமைகள். கர்த்தருடைய சோதரா பரிசேயன் லூக்கா சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த பரிசேயன் உள்ள வரும்பொழுது தன்னை பரிசுத்தமா நினைச்சிட்டு உள்ள வந்தான். ஆனா போகும்போது அவன் பாவியா வெளியே போறான் பாருங்க. பாவியா ஒருத்த உள்ள நினைச்சிட்டு வந்து வாசல் வந்து நின்றுட்டு பாவியா என்பது கிருபையாய் இறங்கும் ஆண்டவரேன்னு சொல்லி அழுதான். கர்த்தருடைய சோதரா மாறு அடிச்சுட்டு அழுதான். அவன் பாவியா உள்ள வந்தவன் உள்ள கூட வரல, வாசலே நின்று வந்தவன் சோதரா கர்த்தரா சாட்சி பெற்று போனான். சோதரா அவன் பரிசுத்தவனாக்கப்பட்டு போகிறான். ஆனால் சோதரா பரிசுத்தவான் என்று நினைத்துக் கொண்டு உள்ளே வந்தவன் சோதரா அவனை அறியாமலே அவன் பாவம் செஞ்சுட்டு போறான். அறிக்கை செய்வதிலே பாவம் இருக்கு பார்த்தீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதனால இப்படிப்பட்ட பெருமையான பேச்சுகளுக்கெல்லாம் கர்த்தர் நம்மை தப்புவிப்பாராக. பெருமையான செயல்பாடுகளுக்கெல்லாம் கர்த்தர் நம்மை தப்புவிப்பாராக. விசுவாசத்தினால் வராது யாருமே பாவம் என்று ரோமர்கள் நிறுவனம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறார். விசுவாசத்தினால் வராது யாருமே பாவம். விசுவாசிகளா இருக்கிறவர்களுக்கு விசுவாசம் இருக்கணும், விசுவாசத்துக்கு ஏற்ற செயல்பாடுகள் இருக்கணும். விசுவாசம் இல்லாமல் சோதரா நாம் செயல்படும் பொழுது அது விசுவாசத்தினால் வராத யாவுமே பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறார். சோதரா இது ரோமர் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறார். அடுத்து அப்போஸ்தலர்கள் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே அனனியா சப்திரியாவுடைய காரியத்திலே பார்க்கும் பொழுது அவர்கள் பொய் சொன்னதை பற்றி அங்கு எழுதப்பட்டிருக்கிறார். பேதுரு சொல்லுகிறார், பரிசுத்தாவியிடத்தில் பொய் சொல்லும்படி நீங்கள் துணிந்தது என்ன என்று சொல்லுகிறார். அப்போ விசுவாசிகள் பொய் சொல்லும் பொழுது அது பாவமாக இருக்கிறது. விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தினால் வராது யாவுமே பாவமாக காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லூக்கா சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே மனுஷருக்கு முன்பதாக மேன்மையாய் காணப்படுகிறது எதுவோ அது தேவனுக்கு முன்பதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அருவருப்பாய் காணப்படுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார். மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது, தேவனுக்கு முன்பதாக அருவருப்பாக இருக்கிறது. மனுஷருக்கு முன்பதாக மேன்மையாக எண்ணப்படுகிறது எதுவோ அது தேவனுக்கு முன்பதாக அருவருப்பாய் காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆகவே பாவிகள் இப்படிப்பட்டதான பாவங்களை இப்படிப்பட்டதான தவறுகளை உள்ளே வைத்துக் கொண்டு சோதரன் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லி நாம் அங்கலாய்ப்போமானால் அது நம்மேல் உள்ளதான தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளி உலகத்திலே சோதரன் உறவு சொந்த பந்தங்கள் மூலமாய் பல தடைகளை மேற்கொண்டு வந்தால் பிசாசின் மூலமாய் வருகிற தடைகளை எல்லாம் தேவனே சோதரன் அதை மேற்கொள்ளுகிறதுக்கு கர்த்தர் நமக்கு அனுமதி உதவி செய்தாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விடாதபடி நமக்குள்ளேயே இப்படிப்பட்டதான பாவங்கள் தடையாக இருக்குமானால் நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறது? தேவன் அவர் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர். நாம் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணவே நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொன்னவர் நிச்சயமாவே அவர் வாக்கு மாறாதவர். அவர் தம்முடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறது. அவர் கருத்துள்ளவராக கவனமுள்ளவராக இருக்கிறார். ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற காரியங்கள் என்ன? நம்முடைய தேவனுக்கும் நமக்கும் மறைவாக இருக்கிற சோதரனுடைய முகத்தை மறைக்கிற காரியங்கள் என்பதை என்ன என்பதை நாம் கவனிக்கணும். ஏன் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியவில்லை? ஏன் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்ன என்பதை இந்த வசனங்களின் மூலமாய் உங்களை நீங்கள் நிதானித்து பாருங்கள். சோதரன் கீழ்ப்படியாவின் காரியங்கள் இருக்குமானால் கர்த்தருடைய முகம் மறைக்கப்படுகிறது. நன்மை செய்ய திராணி இருக்கும்போது செய்யாமல் போனால் கர்த்தருடைய முகம் மறைக்கப்படுகிறது. பொருளாசை என்கிற பாவம் நமக்குள் இருக்குமானால் கர்த்தருடைய முகம் மறைக்கப்படுகிறது. பொருத்தனை பண்ணி அந்த பொருத்தனையை நாம் நிறைவேற்றாமல் போனால் கர்த்தருடைய முகம் நம்மை மறைக்கிறது. திருவசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போனால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைவாய் காணப்படுகிறது. ஸ்தோத்திரம். இரண்டாவது மண்டலம் ஸ்தோத்திரம். இரண்டாவது மண்டலம் ஸ்தோத்திரம். குழப்ப முழக்காட்ட மண்டலம் இருக்குமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. திருவசனத்தை அவமதிக்கிறதுனால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. அநீதி செய்வோமானால் கர்த்தருடைய முகம் மறைக்கப்படுகிறது.
தீய நோக்கம் நமக்குள்ள இருக்குமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. பெருமையான பேச்சுகள் நமக்குள்ள இருக்குமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. பிசாசின் இச்சைகள் என்று 2 தீமோத்தேயு 2:26 சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிசாசுடைய இச்சைகள் நமக்குள்ள இருக்குமானால் அதுவும் தேவனுடைய முகத்தை நமக்கு மறைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்குள்ளே மேன்மையாய் காட்டுகிறதற்காக, மனுஷனுக்கு முன்னாடி பெருமையாய் வாழ்கிறதுக்கு ஏற்றபடி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு அது மனுஷனுக்கு மேன்மையாய் நாம் வாழ்கிறதுக்கு முயற்சி எடுப்போமானால் அதனாலே தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. விசுவாசத்தினால் வராது யாவுமே பாவமாக இருக்கிறது. அதாவது விசுவாச ஜீவியம் இல்லாமல் வாழும் பொழுது தேவனுடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. அநீதியா சத்திரியாரை போல பொய் சொல்லுகிற நிலை காணப்படுமானால் கர்த்தருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் நீங்கள் இருப்பீர்களானால் வேதவசனம் சொல்லுகிறது, தங்கள் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறபடி இப்பேற்பட்டதான நிலைகளிலே நாம் இருந்து கொண்டிருந்தால் கர்த்தர் நம்மை எப்படி ஆசீர்வதிப்பார்? நமக்கு எப்படிப்பட்ட நிலைகள் இருக்குமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு வேற யாரும் தடையல்ல, நாம தான் தடையாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டு மனப்பூர்வமாய் உளப்பூர்வமாய் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை வாழ வைக்கிற தேவனாக காணப்படுகிறார். நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்கள், இந்த பாவங்களை எல்லாம் தொடர்ந்து அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பின உடனே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தங்களை தாங்களே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். தன்னை சுத்திகரிக்கிற ஒரு நிலை காணப்பட வேண்டும். நான் ரொம்ப சரியா இருக்கிறேன் அப்படிலாம் நினைச்சிட்டு கூடாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டாலும் சரி, இன்னைக்கு நீ செய்த தவறுக்காக அவனுடைய சமூகத்திலே நீ மன்னிப்படுத்த வேண்டும். 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் சரி, அரை நூற்றாண்டை கடந்த 50 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நேற்றைக்கு முன்னதாக செய்த தவறுகளை அறியக்கூடியதான அறிவுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பிசாசு காலங்கள் போகும் பொழுது அந்த சிந்தனைகளை எடுத்து விடுகிறான். அதை பற்றியதான உணர்வற்ற நிலைமைகளை நாம் காணப்பட்டு விடுகிறோம். நாங்க ரட்சிக்கப்பட்டோம், நாங்க சபைக்கு போறோம், நாங்க கர்த்தருடைய பிள்ளையாயிட்டோம், அதனால நாங்க சரியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனாலே நினைப்பே அனைவருடைய வாழ்வை கெடுத்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே நம்முடைய அறிக்கை சரியான அறிக்கையாய் காணப்பட வேண்டும். பார்வோன் அறிக்கை செய்தது போல இருக்கக்கூடாது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 9:27 பார்வோன் அறிக்கை செய்கிறான் மோசேக்கு முன்னாடி. அப்படிப்பட்ட அறிக்கை செய்யக்கூடாது. சவுலுடைய அறிக்கை 1 சாமுவேல் புஸ்தகம் 15:24 சவுல் அறிக்கை செய்கிறான். அப்படிப்பட்ட அறிக்கை நாம் செய்யக்கூடாது. யோசுவாவுடைய காலத்திலே சாபத்தினாலே எடுத்துக்கொண்டது நிமித்தமாக ஆகானுடைய வர வேண்டிய காரியங்களை பார்க்கிறோம். ஆகான் அறிக்கை செய்கிறான். யோசுவா புஸ்தகம் 7:20 அப்படிப்பட்ட அறிக்கையும் நாம் செய்யக்கூடாது. யூதாசுடைய அறிக்கையை பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 27:4 அவன் தேவனிடத்தில் இயேசுநாதர் போய் அறிக்கை செய்யறதுக்கு பதிலாக பிரதான ஆசாரியரிடத்தில் போய் அறிக்கை செய்கிறான். இப்படிப்பட்ட அறிக்கையும் செய்தால் நமக்கு வாழ்வு கிடைக்காது. நாம் செய்த இப்படிப்பட்டதான இந்த காரியங்கள் நமக்குள்ள இருக்குமானால் நம்மையே நாம் அருவருத்து இந்த யோபு புஸ்தகத்திலே சொல்லி இருக்கிறது போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு சொல்லுகிறார் 42ஆம் அதிகாரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம் 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். இந்த இடத்துக்கு தாங்க நம்ம வரணும். என்னை நான் அருவருக்கிறேன், சாம்பலிலும் தூளிலும் இருந்து நான் மனஸ்தாபப்படுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்குள்ளே வந்து அதன் மூலமா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு அறிக்கை வருது பாருங்க. அந்த அறிக்கையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தாவீது தவறு செய்தான். நாத்தான் போய் அந்த தவறுகளை உணர்த்தின உடனே அவன் அறிக்கையிட்டான். அதனாலே ஏசாயா
அதனால சங்கீதம் 51ஆம் சங்கீதம் வெளிப்பட்டது. தேவனே, ஒருவருக்கு விரோதமாய் பாவம் செய்து உடைய கண்களுக்கு முன்பதாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். உடைய நீதி விளங்கும் பொழுதும் உடைய நீ நியாயத்திற்கும் பொழுதும் சுத்ராவ் நீதி விளங்கும் பசுத்தம் விளங்கும் நான் அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதனாலே நம்முடைய தடைகள் நீங்க வேண்டும். வெளியுலகத்தில் இருக்க தடைகள் நீக்குகிறதற்கு தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். வெளியில் உள்ள தடைகள்லாம் நீங்குகிறது. மனுஷர்கள் மூலமாக தடைகள், விசுவாச மூலமாக தடைகளெல்லாம் நீங்குகிறது. ஆனால் சுத்ரா நமக்குள்ள இருக்கிற தடைகள் நீங்கினால்தான் நாம் விரும்புகிற இடத்தை நாம் எட்டி பிடிக்க முடியும். அதனாலே நாம் விரும்புகிற இடத்தை நாம் எட்டி பிடிக்கணும் என்று சொன்னால் நமக்குள்ள இருக்கிற தடைகளை எல்லாம் மாற வேண்டும். அதை விட்டு நாம் விலக வேண்டும். இந்த செய்தியின் மூலமாய் இதை யார் யாருக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது, யாரெல்லாம் உணர்த்தப்படுகிறீர்களோ அவர்கள் இப்படிப்பட்ட பகுதியை விட்டு வெளியே வாருங்கள். காரணம், கர்த்தர் உங்களை ஜீவனுள்ள கற்களாக ஒரு ஆவிக்கேற்ற மாளிகையாக ஆண்டவர் உங்களை உருவாக்க பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் கர்த்தருடைய கருத்திலே நீங்கள் எடுத்து பயன்படுத்தப்படுகிறதற்கு தடைகளாய் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சபை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது. நீங்கள் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான இரத்தத்தினாலே விலைக்கிரயமாய் வாங்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபையாகும் நீங்கள் நானும். பூமியில் இருக்கிற திருச்சபை, இந்த சபையிலே கரை திரை முதலான ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் விளையாட்டதும் மகிமையான சபையாக இந்த சபையை உருவாக்குவதற்காக தேவன் நம்முடைய குமாரனை ஒப்புக் கொடுத்தார் என்று எபேசியர் 5:27 நமக்கு தெளிவாக போதிக்கிறபடியினாலே சபை பூமியிலே இருக்கிற வரைக்கும் அந்திகிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்படுகிறதற்கு சபை தடையாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கிற காலம் வரைக்கும் அந்திகிறிஸ்து பகிரங்கமாய் இடத்துக்கு வர முடியாது என்பதை வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. 2 தெசலோனிக்கேயர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது இன்னதென்று அறிந்திருக்கிறீர்களே. அது இன்னது என்று சொன்னார் சபைதான். பூமியிலே மீட்கப்பட்ட திருச்சபை இருக்கிற வரைக்கும் அந்திகிறிஸ்துவுடைய பகிரங்கமான வருகை இந்த பூமியிலே இருக்காது. அந்திகிறிஸ்துவுடைய வருகையை தடை செய்கிறதே நீங்கள் நானும் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்திகிறிஸ்து வருகையே தடை செய்யக்கூடிய அளவிற்கு கர்த்தர் உங்களுடைய அதிகாரப்படுத்தி இருப்பாரானால் நாம் அவருடைய ஆசீர்வாதத்தின் அதிகாரத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி நமக்கு நாமே தலையாக இருப்போமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி நாம் அவருடைய சொந்த வருகையை நாம் எடுத்துக் கொள்ளப்பட போகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்கி போடுகிறவராக இருக்கிறார். எல்லா தடைகளையும் நீக்குகிறவர் நமக்கு முன்னே போகிறார். அதனாலே நமக்குள்ளே இருக்கிற தடைகளையும் அவர் நீக்கி போடுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சொந்தம். ஆகவே நாம் பண்ணுகிற அறிக்கை யோபு பண்ணது போல நாமும் அறிக்கையிட்டு இப்பேற்பட்டதான காரியங்களில் இருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறதற்கு ஆண்டுடைய கிருபையை கேட்போம். ஆண்டுடைய பாதத்திலே கெஞ்சி மன்றாடுவோம். நாம் செய்கிறதானே இப்படிப்பட்ட தவறுகள் அவங்களுக்கு இருக்குமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறதற்கு அவருடைய முகம் மறைக்கப்படுகிறதா இருக்கிறபடினாலே பார்வோன் அறிக்கப்படுகிறது போலவோ, சவுல் அறிக்கப்படுவது போலவோ, ஆகான் அறிக்கப்படுவது போலவோ, யூதாஸ் காரியத்தை அறிக்கப்படுவதோ அறிக்கை பண்ணாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஸ்தோத்திரம். பேதுரு தேவனுடைய ஸ்தோத்திரம். பேதுருவை மறுதல் பேதுரு இயேசுவை மறுதலித்த பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் பேதுருவை பார்த்தார். அந்த பார்வையே பேதுருக்குள்ளே ஒரு மனக்கசவை உண்டாக்கினது. அவர் மனம் கசந்து வெளியே போய் அழுதார் என்று எழுதி இருக்கிறாரு. அவர் பேதுருக்குள்ளே அப்படிப்பட்டதான ஒரு மனக்கசந்து இருதய உடைஞ்சு நொறுங்கி சொல்ற ஆண்டவர் சொல்லியும் நம்ம இப்படி மீறி நம்ம சொல்லிட்டோமே, நம்ம பேசிட்டோமே, மறுதளிச்சிட்டோமே என்கிறதான அந்த மனம் உடைஞ்சு மனம் கசந்து வெளியே போய் பேதுரு அழுதான். பேதுருவும் அழுதான். அதனாலே பேதுருவை தேவன் அப்போஸ்தலனாக 12 அப்போஸ்தலர்கள் மத்தியிலையும் பிரதான அப்போஸ்தலனாக
பெருதவை கர்த்தர் ஏற்படுத்தினார். அதுபோல நம்முடைய வாழ்க்கைகளையும் நமக்குள்ளே வெளி உலகத்தில் வருகிற தடைகள், சாத்தானால் வருகிற தடைகள், நமக்குள்ளே இருக்கிற தடைகள், இந்த தடைகளெல்லாம் நீக்கி போடுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு முன்னே அவர் கடந்து போகிறார். நிச்சயமாகவே தடைகளை எல்லாம் மேற்கொண்டு வெற்றி வீரனாக, ஜெயவேந்தனாக சபை வீறு கொண்டு ஆண்டுடைய வரிகளை எடுத்துக் கொள்ளப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறபடியினாலே சபைக்குள்ள இருக்கிற நீண்ட நாளும் இப்பேற்பட்டதான காரியத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு தேவனுக்கு முன்னாடி நிற்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பான பிதாவே, கிருபையுள்ள ஆண்டவரே, இரக்கமுள்ள தேவனே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த வேத வசனங்களை தியானிக்க முடியாத கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த வேத வாக்கியங்களை கேட்கிற எல்லா மக்களையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பீராக. இந்த மக்களுக்குள்ளே காணப்படுகிற இப்பேற்பட்டதான காரியங்கள் எல்லாம் விட்டு நீங்கி ஆண்டவரை ஒரு சுத்திகரிக்கப்பட்ட நிலைமையிலே ஜனங்கள் ஆண்டவரை உருவாக்கப்பட முடியாத தேவ கிருபையும் தேவ பலனையும் கர்த்தர்களுக்கு கொடுத்து ஆண்டவர்களை ஆசீர்வதிக்க முடியாத ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொடுங்கப்பா. பிசாசுடைய தந்திரத்திலிருந்தெல்லாம் சபை வெளியே வரத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. வசனங்களின்படியே உன் மக்களை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை பண்ணாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.